அனைவருக்கும் வணக்கம். மூச்சு பயிற்சி அல்லது பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. இது எதுக்கெல்லாம் உபயோகப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுவாச கோளாறு, அப்புறம் நுரையீரல் பிரச்சனை, வீசிங், ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது ரொம்பவும் உபயோககரமான, அதே சமயத்தில் மிகவும் நிவாரணம் தரக்கூடிய ஒரு பயிற்சி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. இதை இடது பக்கம் வச்சுக்கிட்டு, வலது பக்கம் இந்த 2 விரல்கள், அப்புறம் கட்டை விரல், இதை இப்படி விரித்து வச்சுக்கிட்டு மீதி 2 விரல்களை மூடிட்டு முதல்ல ஒரு பக்கம் மூக்கை அடைக்கணும். இப்படி அடைச்சிட்டு ஆப்போசிட் சைடில் இழுத்துட்டு அதை இப்படி உங்கள் மோதிர விரலால் மூடிட்டு இப்படி மெதுவாக விடணும். இப்போ எந்த இடத்துல மூச்சை வெளியில் விட்டீங்களோ அதிலே மூச்சு இழுக்கணும். இப்போ இழுத்த இடத்தை அடைச்சிக்கிட்டு ஆப்போசிட் சைடில் இப்படி விடணும். இந்த மாதிரி நீங்கள் மூச்சு இழுக்கிறதும் சரி, மூச்சை வெளியே விடுறதுலையும் சரி, ஒரு குறிப்பிட்ட கால நேரம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களால் ஒரு 10 செகண்ட் முதல்ல மூச்சு இழுக்க முடியுது, அடைச்சிக்கிட்டு அதேமாதிரி 10 செகண்ட் மெதுவாக மூச்சு விடுங்க. அந்த 10 15 செகண்ட் ஆக்குங்க, 20 செகண்ட் ஆக்குங்க. ஒரு அரை நிமிடம் வரை உங்களால் மூச்சை இழுத்து மூச்சை இன்னொரு சைடு மெதுவாக விட முடிஞ்சதுன்னா உங்கள் நுரையீரல் மிகவும் ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் தினமும் ஒரு அரை மணி நேரம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, மாற்றி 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய சுவாசம் நல்ல, நுரையீரல் நல்லா விரிவடைந்து அந்த பிராங்கியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஓப்பன் ஆகி, அதேமாதிரி இந்த லாரிங்ஸ் ஃபேரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாம் நல்லா விரிவடைஞ்சு உங்களுடைய சுவாசமே நல்லா இருக்கிறது உங்களால் உணர முடியும். ஒரு வாரத்திலோடய உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதை செய்யுங்க. நாளைக்கு இன்னொரு பயிற்சி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது உங்கள் உடல் சூட்டை அப்படியே தணிக்கக்கூடிய பயிற்சி. நன்றி, வணக்கம்.